ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யம்மி ரிச்சி ஃபுட். நம்ம இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் இதுக்கு ஒரு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இந்த கோழியை ஃபஸ்ட்டு இந்த இறகெல்லாம் க்ளீன் பண்ணணும். இறகு இப்படி பிடிச்சி இழுத்தாலே வந்துடும். இறகெல்லாம் நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எந்த சைடுமே இறகு இல்லாமல் க்ளீன் பண்ணிடணும். இது ஃபுல்லாக பண்ணிவிட்டு இதில் மஞ்சத்தூள் தடவி நம்ம வாட்ட போகிறோம். கேஸ் அடுப்பில் வச்சு நம்ம வாட்ட போகிறோம். நல்லா கம்ப்ளீட்டாக வாட்டினதுக்கப்புறம் இந்த கோழி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண போகிறோம். நம்ம வைக்கிற கோழி குழம்புக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பீஸாக இந்த கோழியை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ கட் பண்ணியாச்சு. நமக்கு தேவையான கோழி கறி கிடச்சிருச்சு. இதில் 1 கிலோ கோழி கறி இருக்கும். இது கோழி குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். 1/4 கிலோ சின்ன வெங்காயம், 4 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகமும் மிளகும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்க தூள், சோம்புத்தூள், உப்பு, பட்டை, இலை, பூ, கிராம்பு, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கொஞ்சமாக சிக்கன் மசாலா, கருவேப்பிலை. ஒரு பேனில் தாளிக்கிற தக்கன எண்ணெய் ஊற்றி பட்டை, இலை, பூ, கிராம்பு இதெல்லாம் போட்டு வதக்கணும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். எவ்வளோக்கு வதங்குதோ அந்தளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கணும். அந்த பச்சை ஸ்மெல் போகணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்குவோம். இதில் நான் 4 தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி. இது நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கணுன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். அப்படின்னா தக்காளி நல்லா வதங்கிடும், சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க கறியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் போடுவோம். நல்லா போட்டு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இந்த கறி வேகிற அளவுக்கு உப்பு சேர்க்கணும். இது நல்லா இளம் கோழினால் சீக்கிரம் வெந்துடும். இந்த கோழி வேகிறதுக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கிறோம். கல்லுப்பு தான் சேர்க்கணும். இப்போ லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரகமும் மிளகும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்க தூள் எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்குவோம். கறி வேகிற அளவுக்கு இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குழம்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. நல்லா ஊற்றி ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கணும்.
அப்பப்போ இடையில கிண்டி விடுங்க, அடி பிடிச்சிடாம. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு, கறி நல்லா வெந்துடுச்சு. இதில் நான் கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஊட்டுறதுக்கு மிளகாத்தூள் சேர்க்கறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிறது நல்லது. இப்போது குழம்புக்கு தேவைக்கு தக்கன மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா. ஏற்கனவே ஜீரகமும் மிளகும் சேர்த்து அரைச்சதுலேயே 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். 2 டேபிள் ஸ்பூன் போட்டதில் நல்ல காரம் இருக்கும். அதனால மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இந்த இதில் இருக்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும் மிதமான சூட்டில். நல்லா ஒரு 5 நிமிஷம் மீடியமான ஃப்ளேமில் மூடி வைங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கருவேப்பிலை, அதை போடுவோம். இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப வாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, கோழி குழம்பு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளான ஈஸியான நாட்டுக்கோழி குழம்பு நமக்கு இப்போது ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். நீங்களும் பண்ணி பாருங்கள்.